ஹாய், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிப்பட்டினம் ஃபிஷ்ஷிங் ஹார்பருக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்த பார்த்தோன்னே நல்லா இருக்குது, சூப்பராக. இப்படி ஒரு ஏரியா இங்கே பட்டுக்கோட்டை பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மனோரா போயிட்டு வந்து சரி ஃபைனலாக ஒரு விசிட் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்தோம். அப்புறம் பார்த்தா நல்லாவே இருக்குது. பட் நிறைய ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து வர்றது டைம் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங், ஏர்லி மார்னிங் ஒரு 6:30, 7 அந்த ரேஞ்சுக்கு வந்தால் ஃபிஷ்ஷெல்லாம் நிறையா வாங்கலாம். பட் நம்ம வந்தது கொஞ்சம் ஆஃப்டர்நூன் டைமில் அன்டைமாக வந்தாச்சு. இருந்தாலும் இந்த ஏரியாலாம் பாருங்கள், நிறைய டைப்ஸ் ஆஃப் போட்டு இருக்குது. சின்ன சைஸ் போட்டும் இருக்குது, ஓரளவு பெரிய சைஸ் போட்டும் இருக்குது. அந்த மாதிரி போட்டெல்லாம் இப்போ காமிக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் போட் தான் இது ஒரு நாள் அந்த மாதிரி போயிட்டு காலையில் போயிட்டு ஈவினிங் ஆகுது, அந்த மாதிரி ஃபிஷ்லாம் ஆகுது. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய போட்டெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கி மீன் பிடிக்கிறது, ஒரு நாள் 2 நாள் இல்லை 3 நாள் அந்த மாதிரி டிலே பண்ணி வர்றதெல்லாம் அந்த மாதிரி பெரிய போட்டில் போவாங்க. ஸோ இது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது இல்லையா. பட் வெல் டெவலப்டாக பக்கத்தில் ஹோட்டல் அந்த மாதிரி பெரிய லெவலில் யோசிக்கிற அளவுக்குலாம் இல்லை. ஜஸ்ட் வந்தால் ஒரு 1 hour இல்லை ஒரு 2 hours வந்து ஸ்பெண்ட் பண்ணி இந்த இடத்த பார்த்துட்டு போயிடலாம். அந்தளவுக்கு அந்த இடம் பெரிய அளவில் ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. மேபி சும்மா ஜஸ்ட் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இப்போ தான் போட்டு ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த போட்டை அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தான் கடலுக்குள்ளே போயிட்டுருக்கு. ஸோ அது வந்து நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த இடத்துல வீடியோ எடுத்துருங்க. இப்போ தான் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய போட்டு ஒன்று கடலுக்குள்ளே போகுது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு குட்டி போட்டு வந்து கடல்லேருந்து உள்ளே மீன் பிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அந்த ஏரியாவுக்கு போக முடியாது, கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸாக இருக்குது. போய் கிட்ட என்ன ஃபிஷ் இருக்குது என்ன அப்படிங்கிறது பார்க்குற அளவுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இல்லை. எனிவே நம்ம இன்னொரு வீடியோ அந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் எப்படி கலெக்ஷன் வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக இன்னொரு டீட்டெயிலான வீடியோ போடுவோம். இப்போ அந்த போட்டு மட்டும் ரீச் ஆகிறதுக்காக பார்க்குறதுக்காக அந்த வீடியோ காமிச்சிருக்கேன். ஓகே, பாய் பாய். பாருங்கள் எவ்வளோ பெரிய போட்டு வந்து ரஸ்ட் ஆகிருக்கு. ஸோ இது ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. இது திரும்ப ரீவொர்க்கு பார்த்தோன்னா ரெடி பண்ண முடியாது போல். இந்தளவுக்கு ரொம்ப மோசமான நிலமையில் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கடலில் இருக்கும்போது பார்க்கும்போது கூட கொஞ்சம் சின்னதாக தெரியுது. ஆனால் கரை ஒதுங்கினதுக்கப்புறம் தான் இவ்வளோ பெரிய போட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதில் நிறைய ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் துருவடிச்சிருக்கு, டேமேஜ் ஆகிருக்கு. ஓகே, நம்ம வந்து ஒரு நாள் ஏர்லி மார்னிங் அங்கே போயிருந்தோம். காலையிலேயே விடிய கிளம்ப போகும்போது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு 6-7 மணி அந்த ரேஞ்சுக்கு வந்து போகும்போது நிறைய போட்டெல்லாம் வரத்து இருந்துகிட்டே இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாட்டான ஏரியாவில் பார்த்திங்கன்னா அந்த களம் அதில் வந்து அன்றைக்கி மீன்லாம் கொட்டி ஏலம் விட்டுருப்பாங்க. ஒரு சில கூர் மாதிரி ஒரு சில இடத்துல குமிச்சு வச்சுட்டு இது 100-200 அந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட்டில் கொடுப்பாங்க. இல்லைனா மொத்தமாக ஒரு கூடையில் இருக்கிறதோ இல்லை ஒரு அளவு வந்து மொத்தமாக ஒரு கூடையில் இருக்கிறதோ ஒரு பாக்ஸில் இருக்கிறதோ மொத்தமாக கொட்டி அதை ஏலம் விடுவாங்க. 1000 2000 அந்த அளவுக்கு கூட போகும். அந்த மாதிரி மொத்தமாக அந்த ஏலமெல்லாம் எடுத்து வெளியில் போய் லோக்கலில் கிலோ கணக்கில் சேல் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. இல்லை பர்சனல் யூஸுக்கும் மொத்தமாக ஏலம் எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருப்பாங்க. நாங்களுமே மீன் வாங்குறதுக்காகவும் ஒரு நாள் அங்கே போயிருந்தோம். நல்ல மீன்லாம் இருந்தது, ஓரளவு வஞ்சிரம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா ஃபிஷ் வெரைட்டி நிறைய இருந்தது, டைப் இருந்தது. அதில் முக்கியமாக வாவல், இறால், நண்டு, முக்கியமாக ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லப்போனால் அந்த கனவா மீன், அதான் ஆக்டோபஸ் அப்படின்னு சொல்லல. ஆக்சுவலாக அது வாங்கலை, இருந்தாலும் வந்து அந்த மீன்லாம் இங்கே இருந்தது பார்த்தோம். நிறைய டைம் அந்த கனவா மீன்லாம் பார்ப்போம். அதுலேருந்து
எல்லா டைமும் நமக்கு அப்படி ஃபீல் ஆகாது. என்ன சொல்கிறது, அதில் வந்து குட்டியாக இருக்கிறதுனால அது ஒரு மாதிரி ஒயிட் கலரில் ஒரு டிஃப்ரெண்ட்டான மீன் மாதிரி தெரியும். அது மீன் மாதிரியே தெரியாது, ஒரு ஃப்ளஷி பார்ட் சதை பகுதி மாதிரியே தெரியும். அதுதான் பார்த்திங்கன்னா அந்த கனவா. இதில் பார்த்திங்கன்னா இறால் அந்த ட்ரம்லேருந்து அள்ளி போட்டுட்ருக்காங்க. இந்த இறால்லாம் மொத்தமாக ட்ரம்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கூடையில் மொத்தமாக கொட்டி அது குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு ஏலம் விடுவாங்க. இல்லைனா கிலோ கணக்கில் கேட்டால் கூட அது கிலோ கணக்காகவும் 2 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி அவங்க வந்து அங்கேயே வெயிட் வச்சு உடனே கொடுத்துருவாங்க. சரி பாருங்கள், இதில் காமிச்சிருக்க மீன் இதெல்லாம் எப்படி எல்லாம் விடுறாங்க, அந்த லொக்கேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் பேசுகிற வாய்ஸ் வந்து ரொம்ப கிளியராக இல்லைனாலும் பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் இதெல்லாம் நீங்கள் டைரெக்டாக அந்த லைவாக அந்த சவுண்டு எல்லாமே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அப்படியே விட்டுருக்கேன். நம்ம சேனலில் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த நம்ம வீடியோ சேனலில் போடலைனா கூட தொடர்ந்து ஏதோ 1 or 2 சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. மிகப்பெரிய நன்றி. ஃபைனலாக சொன்னது நம்ம ஆல்ரெடி சொல்லி இந்த கனவா மீன் காமிச்சாச்சு, இந்த வீடியோவில் பார்த்துட்ருங்க. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.